அன்றைக்கி நானும் என் ஃப்ரெண்டு வெளில உட்காந்துருக்கும் போது என் ஃப்ரெண்டு கேட்டான் மழை தண்ணியை குடிச்சு கேட்டான். மழை தண்ணியாவா? மழை தண்ணியை எப்படா குடிக்கிறதுன்னு கேட்டால். சரி வாடா பாத்திரம் எடுத்துக்கிட்டோன்னு பாத்திரம் தேடிக்கிட்டே இருந்தேன். பாத்திரம் கிடைக்கிது இல்லை. கடைசியாக திரும்பி பார்த்தா மறுபடியும் ஒரு பாத்திரம் கிடச்சிச்சுங்க. இந்த பாத்திரத்தை எடுக்கும்போது நமக்கு வந்து ஞாபகம் தானே. ஒரு வழியாக பாத்திரம் தேடி போய் வீடான்னு வச்சு கொஞ்ச நேரம் மழையே பெய்யுங்க. ஒரு வழியாக பாத்திரம்லாம் ரொம்ப மழை பெஞ்சு தண்ணி வந்துடுச்சு. தண்ணியை எடுத்து பார்ப்போம். தண்ணியை எடுத்து பார்த்தா ரொம்ப சுத்தமாக இருக்குங்க.